அந்த மைக் வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, இந்த மைக்கை ரொம்ப காற்றடிச்சா எப்படி சவுண்டு கேட்குதுன்னு பார்க்கணும், ஒரு டேபிள் ஃபேன் பக்கத்தில் இருந்து ஒரு வீடியோ போடு அப்படின்னு சொன்னாங்க. மேசிவ் ஏர் கூலர் இருக்குது. இது கிட்டத்தட்ட என் ஷோல்டர் உயரத்துக்கு இருக்க ஒரு ஏர் கூலர், நல்லா பயங்கரமாக சத்தம் போடும். இது வந்து ஒரு சாதாரண சைனீஸ் பீஸ் தான். இது வந்து நான் யூடியூப்புக்குன்னு வாங்கினது. ஒரு டெம்பரரியாக வந்து ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் தானே அப்படின்னு நினச்சி வாங்கினேன். வெறும் காற்று தாங்க வருது. இது அந்த அளவுக்கு இதெல்லாம் இல்லை.